பிரைஸ் தி லார்ட். இன்று தேவனுடைய வார்த்தை சங்கீதம் 103 அதிகாரம் 14 சில வசனங்கள். நம்முடைய உருவம் என்னதென்று அவர் அறிவார், நாம் மண்ணென்று நினைவு கூறுகிறார். மனுஷனுடைய நாட்கள் புல்லுக்கு ஒப்பாயிருக்கிறது, வெளியின் புஷ்பத்தை போல பூக்கிறான். காற்று அதன் மேல் வீசின உடனே அது இல்லாமற் போயிற்று, அது இருந்த இடமும் இனி அதை அறியாது. கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும், அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகளின் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது. ஆமென். இந்த வார்த்தையை கொடுத்த தேவனுக்கு கொடான கொடி நன்றி. இந்த நேரத்திலும் ஆண்டவர் நம்மளிடத்துல பேசியிருக்கிற வார்த்தை, நம்மளுடைய உருவம் என்னதென்று அவர் அறிவார். நாம யாருன்னு அவருக்கு தெரியும். நம்மளுடைய உருவம்னா இது இல்லைங்க, நம்மளுடைய உள்ளந்திரியங்கள் எல்லாவற்றையும் அறிந்த தேவன். உருவம்ல இருந்து உருவம்னா தட் இஸ் மீன்ஸ் தட் ரெண்டுத்தையும் மீன் பண்ணுது. நம்மளுடைய உள்ள இருக்கிற எண்ணங்கள், நம்ம யோசிக்கிற எண்ணங்கள், நம்ம செய்கைகள் எல்லாவற்றையும் அறிந்த தேவன். நம்ம நாளைக்கு நம்ம என்ன பண்ணோம் போறோம் அப்படின்றது எல்லாவற்றையும் அறிந்த தேவன். நாம் மண் என்று நினைவு கூறுகிறார். நம்ம மண்ணால படைக்கப்பட்டோம். அவருடைய கரத்தால மண்ணை வணைஞ்சு அவருடைய ஜீவ சுவாசத்தை ஊற்றினார். அவர் நினைவு கூறுகிறார், மனுஷனுடைய நாட்கள் புல்லுக்கு ஒப்பா இருக்கிறது. மனுஷன் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த நாட்கள் நமக்கு நம்ம இன்னைக்கு காலையில நம்ம விடிய காண செஞ்சிருக்காரு. இன்னைக்கு நீங்க இந்த வீடியோவை பாக்குறீங்க, நான் இன்னைக்கு இந்த வீடியோவை எடுத்து உங்களுக்கு போஸ்ட் போடுறேன். மனுஷனுடைய நாட்கள் புல்லுக்கு ஒப்பா இருக்கிறது. இது இந்த இந்த நாட்கள்லாம் இன்னைக்கு நாளைக்கு இந்த நாட்கள் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற நாட்கள் எல்லாம் புல்லுக்கு ஒப்பா இருக்கிறது. வெளியின் புஷ்பத்தை பூக்கிறான். புல்லுக்கு ஒப்பா இருக்கிறது, வெளியின் புஷ்பத்தை பூக்கிறான். புஷ்பம் அவனுடைய நல்ல குணாதிசயத்தை பூத்துட்டு இருக்கான். காற்று அதன் மேல் வீசின உடனே அந்த காற்று அந்த புல்லின் புஷ்பத்தை போல பூக்கிறான். ஒவ்வொரு நாளும் அந்த புல்லு ஒவ்வொரு நாளும் பூத்துக்கிட்டே இருக்குல்லங்க. ஸோ காற்று அதன் மேல் வீசின உடனே அது இல்லாமற் போயிடுச்சு. ஒரு பெரிய காற்று, கொடுங்காற்று, ஒரு மெல்லிய காற்று, ஒரு காற்று வீசின உடனே அது இல்லாமற் போயிடுச்சு. இருந்த இடம் தெரியாம போயிடுச்சு. அது இருந்த இடம் இனி அதை அறியாது. அதுதான், அது இருந்த இடம் இனி அதை அறியாது. அது இருந்த இடம் தெரியாம